கொஞ்சி கொஞ்சி பேசுற வியானாவை வந்து இதுக்கப்புறம் பிக் பாஸ்ல மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறேன் நானு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் சீசன் 9 டே 70 70 நாள் ஓடிடுச்சுங்க. எப்படியோ சண்டே எபிசோட் இன்னைக்கு விஜய் சேதுபதி சார் வந்திருந்தாரு. இன்னைக்கு மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா இந்த கோர்ட் சீன்ஸ பத்தியே பேசிட்டு இருந்தாங்க. கோர்ட்ல வந்து ஜட்ஜ் நீங்க ஒழுங்கா பண்ணீங்களான்னு சொல்லி வினோத் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. எஃப்ஜே பத்தி பேசிட்டு இருந்தாங்க. மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா அரோராவை புகழ்ந்து தள்ளிட்டு இருந்தாரு. இன்னைக்கு விஜய் பார்வதி கமருதீனை வந்து கொஞ்சம் கடிச்சு பேசிட்டு இருந்தாரு. ஓவரால் பாத்தீங்கன்னா இந்த கோர்ட் சீன்ஸ் வழக்காடு மன்றத்தை பத்தியே பேசினாங்க. ஆனா அந்த அளவுக்கு லாஸ்ட் வீக் வந்து என்டர்டைன்மெண்டா இல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். வியனா வந்து நல்லா பிளே பண்ணாங்க. ஆனா இதுக்கப்புறம் நிறைய ப்ரோக்ராம்ஸ்ல வருவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அவங்க லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா விக்ரம் கிட்ட பண்றேன்னு சொல்லிட்டு அமித் மிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. வந்து இந்த அளவுக்கு சீக்கிரம் போவாங்கன்னு பாத்தீங்களா? இந்த வீக்ல மிட் வீக் எவிக்ஷன் இருக்குமா? கமெண்ட் பண்ணுங்க. தினமும் என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. தேங்க்யூ.